பேசும்போது மரியாதை இல்லாம பேசுவாங்க. அது வந்து எனக்கு பிடிக்காது. நான் எப்பவுமே திருப்பி சொல்வேன், இது உங்க ஊர் மாதிரி கிடையாது, எங்க ஊர்ல இந்த மாதிரி இருக்காது. மரியாதை இல்லாம பேர் சொல்லி கூப்பிடுவா, தீபக் அப்படின்பா. இது வந்து தனியா கூப்பிட்டா பரவாயில்ல, பட் சபையில கூப்பிட்டா அது வந்து கொஞ்சம் அன்ஈஸியா இருக்கும் எனக்கு. அது எஸ்பெஷலி ஊர்ல வந்து கூப்பிடும் போது எனக்கு கொஞ்சம் தீபக் அப்படின்பா. கேட்டா ஏமா அப்படி கூப்பிடுற அப்படின்னா, அது நான் சும்மா செல்லமா தானே கூப்பிட்டேன். பேர் சொன்னா அடுத்து அறதான் விழும் எங்க வீட்டுலாம். ஸோ அப்படி ஒரு சிச்சுவேஷன்ல வளர்ந்துட்டு என்னையே வந்து she calls the name கொஞ்சம் அன்ஈஸியா இருந்துச்சு. இப்போ எப்படி கூப்பிடுறா? இப்போ எப்படி கூப்பிடுறீங்க? இப்போ பிரச்சனையே இல்லை, அப்பா கூப்பிடுறேன். ஆனா ஊருக்குள்ள வந்து திடீர்னு அவங்கள இந்த மாதிரி ஒரு செட்டப்ல தேதிக்கு கூப்பிட்டு முதல்ல என்ன அதிர்ச்சி அடைகிறது ஏரியா? அம்மா எல்லாம் கொஞ்சம் ஷாக் ஆயிட்டாங்க. ஒரு வாட்டி பீச்சுக்கு போயிருந்தப்போ என்ன யோசித்தாலும் தெரியாது, ஓடி வந்து என் பின்னாடி மிதிச்சிட்டா. மிதிக்கணும். அது ஒரு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, வந்துருச்சு அதெல்லாம் மிதிச்சிட்டேன். இனிமேல் இந்த மாதிரிலாம் மிதிக்காத, ஏதாவது மிதிக்கணும்னா அப்புறமா அப்படின்னு சொல்லி மிதிக்கிறது இல்லை, அப்படி சொல்லிட்டு மிதிக்கிறது. வேற என்ன உங்க மனைவி அப்பா கூட அவங்க அப்பா வந்திருக்காங்க, உட்காந்துருக்காரு, என்ன பேசிட்டு இருக்காரு. மதுரை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் திங்க் பண்ண ஆரம்பிச்சேன், ஓகே இவன் அவர் கூட ஒரு பட் மதுரையோட ஹெரிட்டேஜ் அந்த மாதிரி லாங்குவேஜ் எல்லாம் பார்க்கும்போது அவங்க வீட்டுல சோறு குழம்பு இதுதானே சார் சொல்லுவோம். ஆனா அவங்க வீட்டுல நான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணப்போ சோறு போட்டு ஆணம் போடுங்க, ஆனம்னா அது பாத்திரம் வரப்போ டிஃப்ரெண்டா இருக்குன்னு நினைச்சு பார்த்தேன். அப்புறம் அந்த குழம்பு ஊத்துனாங்க, சரி இதுக்கு ஆணம் எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு நாள் நல்ல வெயில் திருச்சியில, அந்த டைம்ல டிராவல் பண்ணி நாங்க மதுரை அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். போயிருந்த சமயத்துல எல்லாரும் உட்காந்து கலந்து பேசிட்டு உடனே கழிச்சு என்னை தண்ணி எடுத்துட்டு வர சொன்னாங்க. சரி தண்ணி எடுக்க போனப்போ சொன்னாங்க பானை எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொன்னாங்க. உடனே சொல்லுவல சார் அது போய் பானை இது கூட ஒண்ணு இல்ல. நம்மலாம் சொல்லுவோம், சரி அந்த கடையில் என்ன அவங்க நாங்களாம் திருட்டு கும்பலம் சொல்லிட்டு இருக்கோம். கூட்டத்தை அவங்க கும்பல் பட்டு குண்டாங்க குண்டாங்க குழந்தைய கொஞ்சிக்கிட்டீங்க. ஒரு சில சமயத்துல திடீர்னு குண்டா என்ன பண்ணுது அப்படின்னாங்க. குண்டா என்ன பண்ணுவோம் அப்படின்னு அப்புறமா சொல்லிட்டு கொஞ்சம் தெரியல எனக்கு. அவங்க புரியாது, அவங்க இதுல உறவு முறைகள்ல தான் சார் எனக்கு புரியுது. அவங்களோட உறவு முறைகள் எனக்கு இன்ன வரையும் புரியுது. எங்களது உறவு முறை நிறைய ஒரு 4 ஜெனரேஷனா அந்த உறவு முறை விடாம தொடர்ந்துட்டு இருக்கு. அதனால எனக்கு நிறைய பெரியப்பா பசங்க சித்தப்பா பசங்க அப்படிதான் இருப்பாங்க. அவங்களெல்லாம் எனக்கு அண்ணானே இவங்களுக்கு மச்சான் தானே. சொல்லுவோம் அவங்க வந்து